குட்டி அவுட்லைன் மாதிரி பண்ணலாம். ஓகே. ஸோ இந்த வண்டியில் டாப் எண்டில் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் எப்படி இருக்கும்? இப்போ உங்கள் வண்டி வந்து XMS வேரியண்ட்டு. எஸ். ஸோ இந்த வேரியண்ட்டில் இருக்கிறதே தான் எல்லா வேரியண்ட்லையும் இருக்குமா, இல்லை டாப் எண்டில் எப்படி இருக்கும்? இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பற்றி எனக்கு கன்ஃபார்மாக தெரில ப்ரோ. பட் டேஷ்போர்ட் வியூ மாறும். டாப் எண்டில் டேஷ்போர்ட் டிஃபர் ஆகும். அண்ட் தென் ஹார்மன் இன்ஃபோடைன்மெண்ட் இன்பில்டாகவே வரும். அதில் நிறைய கமாண்ட்ஸ், வாய்ஸ் கமாண்ட்ஸ், ஒரு 7 or 8 கமாண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் டாப் எண்ட் ஆப்வியஸ்லி புஷ் ஸ்டார்ட் கீலெஸ். ஓகே. ஸோ நமக்கு கீயோட இது வந்து கீ அண்ட் மேனுவல் வேரியண்ட்டு. ஓகே. ஸோ டாப் எண்டில் ஆப்வியஸ்லி டேஷ்போர்ட் வியூ டிஃபர் ஆகும். ஓகே. அண்ட் தென் ஆர்ம் ரெஸ்ட். ஸோ டேஷ்போர்ட்னா இங்கே என்ன அந்த ஷைனிங்கான அந்த டேஷ்போர்ட் பிளாக் அண்ட் சாண்டில் கிளாஸ் ஃபினிஷ், கிளாசி ஃபினிஷாகவும் இருக்கலாம், ஷைனிங் ஃபினிஷாகவும் இருக்கலாம். ஓகே. இதுவும் டியூவல் இன்லேன் தான். ஐ மீன் ஆஷ் அண்ட் பிளாக் மாடல். பட் அது வந்து கம்ப்ளீட்டாக மெட்டீரியலே வேறன்னு சொல்கிறோம். ஓகே. ஸோ அவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியலே வேறு. ஓகே. அதான் அந்த டாப் எண்ட் ப்ரைஸுக்கான லக்ஸுரி ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்கோ இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் ஸ்டேரிங் லெதர் ரேப் இருக்கலாம். ஓகே. ஆர்ம் ரெஸ்ட்டு. ஓகே. அண்ட் தென் வென்ட் ஏசி, ரியர் ஏசிஸ். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஆட்டோமேட்டிக் வெதர் கண்ட்ரோல். அண்ட் டச், ஐ திங்க் ஸோ அது டச்சு கூட இருக்கலாம். பிகாஸ் அது கிட்டத்தட்ட ஒரு 8-9 வேரியன்ட்ஸ்க்கு அப்புறம் தான் டாப் எண்ட் லாஸ்ட்டு. ஸோ அது நான் அந்த அளவுக்கு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் காமன் திங்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு டாப் எண்ட்லேயும் கண்டிப்பாக இந்த மோட்ஸ் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் ப்ரோ. இது பேசிக்ல இருந்தே வருது. கரெக்ட். இது மோட்ஸ் எல்லாம் எதுவும் சேஞ்ச் ஆகாது. பேஸ் வேரியண்ட்ல மேபி உங்களுக்கு இந்த இது வந்து அனலாக்ல இருந்தா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு. இல்ல இது வந்து டியாகோவோட இம்ப்ளிமெண்டேஷன் தான். டியாகோல இதை விட சின்னதா இருக்கும். ஓகே. பேஸ், அதாவது டாட்டால எனக்கு தெரிஞ்சு அனலாக் இருக்கான்னு தெரியல. இல்ல நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆல்ட்ராஸ்ல வந்து நான் அனலாக் பார்த்தேன். ஓகே. அது வந்து டியாகோல இருந்து அப்படியே பாரோ பண்ணது அப்படின்ற மாதிரி நான் கேள்வி. பட் இது அப்லிஃப்ட் மாடல், ஐ மீன் 2020 மாடல்ல இருந்து இருக்கு. நெக்ஸான்ல 2019 அனலாக்ல தான் வந்துச்சு. ஓகே. 2000 அப்லிஃப்ட்க்கு முன்னாடி வந்து இது வந்து 3rd ஜெனரேஷன். ஓகே. செகண்ட் 2020ல இருந்தே ஐ திங்க் சோ டிஜிட்டல் தான் வருது. ஓகே. பேஸ் வேரியன்ட்ல இருந்து கூட. ஸோ இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் தான் உங்களுக்கு டாப் எண்ட்லயும் இருக்கும், லாஸ்ட் மாடல்லையும் இருக்கும். என்ன சேஞ்சஸ்னு எனக்கு கரெக்டாக தெரியல. மேபி சேஞ்சஸ் இருக்கலாம். பட் ஸ்டேரிங்கில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல், ஏசி கண்ட்ரோல் வந்து ரைட் சைடு வரும் டாப் எண்ட்ல. புஷ் பட்டன் புஷ் பட்டன் அங்கே இருக்கும். ஸோ இதில் கூட உங்களுக்கு அந்த ஸ்லாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. கரெக்ட். வெஹிக்கிள் ஒன்று. ஆமாம், கரெக்ட். அதான் சொல்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இதில் ஃபீல் பண்ணியிருக்கீங்க? இதில் நீங்கள் எது அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கீங்க? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மோட் இருக்குது ஆக்சுவலாக, சிட்டி, ஈகோ, ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை ப்ராக்டிக்கலாக இதை நம்ம ஸ்போர்ட்டை வந்து நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணால், என்னோட நாலேஜ் பொறுத்த மட்டும் இது ஹைவேல தான் ஸ்போர்ட் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்னா, இப்போ சிட்டி அண்ட் ஈகோ மோடை யூஸ் பண்ணி நமக்கு எதுனா நிஜமாலுமே ஒரு ஃபியூல் கன்சம்ஷனில் ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் வந்து நமக்கு கெயின் ஆகுதா? அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது நோட் பண்ணியிருக்கீங்களா? 1000 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணதால நான் கேட்குறேன். சிட்டி அண்ட் ஈகோவில் உண்மையாலுமே ஈகோவில் வந்து நமக்கு பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு? இல்லை, ஈகோ மாற்றுறதுல எனக்கு ஒரு பிக்கப் தான் ரொம்ப லோவாக இருந்தது. அதனால ஈகோ நான் ஒரு 3-4 டைம்ஸ் மேலே யூஸ் பண்ணல. ஓகே. 3-4 டைம்ஸ் ஒரு கம்மி கிலோமீட்டர், பிகாஸ் பிக்கப் இஷ்யூ. அந்த அளவுக்கு வண்டி சிட்டியில் இருந்த பிக்கப் எனக்கு தெரியலை ஈகோவில். மேபி ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுறோம், அந்த மாதிரியும் யாரும் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக மெயின் ரோடுக்கு வந்து தான் ஆவாங்க. ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுறோம். பிகாஸ் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் யூ கேன் கோ மோர் தென் 10-15 போக முடியாது. அடிக்கடி டேர்ன் பண்ணும். அப்படின்னா தே கேன் ட்ரை ஃபார் ஈகோவான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு 3 டைம்ஸ்க்கு மேலே ட்ரை பண்ணல ஈகோ. பட் மேக்ஸிமம் சிட்டியில் ஓடி இருக்கு. அண்ட் ஸ்போர்ட் ஒரு 2 டைம்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி நான் ஆக்டிவேட் பண்ணுறது? ஜஸ்ட் ஒரு டேர்ன் தான். இப்போ வந்து ஈகோவில் இப்போ சிட்டியில் இருக்குது. ஓகே. இட்ஸ் ஈகோ. ரைட் டேர்ன் பண்ணேன். ஓகே. லாஸ்ட் டர்ன் ஸ்போர்ட். ஓகே. and then again eco, then city. ஓகே. நமக்கு இந்த வாய்ஸ்ல சொல்லுவோம் அப்படின்னாங்க. ஸோ இந்த வேரியண்ட்ல கிடையாது. இந்த வேரியண்ட்ல கிடையாது. இன்ஃபோடைன்மெண்ட் வர வேரியண்ட்ல இட்ஸ் பாசிபிள். ஸோ இந்த டோர் வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பொதுவாக டாட்டா மேலே இருக்குது. நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்களான்னு தெரில. ஸோ மேபி இந்த காரில் அது இருக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து டாட்டாவில் ஒரு காரை ஐ திங்க் பஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ரன்னிங்கில் திறந்தாலே அது ஓப்பன் ஆகிடும். பஞ்ச் தான். ஸோ இதில் வந்து இப்போ நமக்கு தெளிவாக இப்படி லாக் அண்ட் இது வந்து 2 அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அந்த ப்ராப்ளம் எனக்கு தெரிஞ்சு இருக்காதுன்னு.
ஸோ இந்த டோர் வந்து எப்படி வினோத் உங்களுக்கு வந்து பெரியவங்களுக்குலாம் நல்லா ஈஸியாக திறக்கிற மாதிரி இருக்கா? இல்லை பெரியவங்களுக்கு கண்டிப்பாக இல்லை. பிகாஸ் ஹெவி அது டாட்டா எல்லாருக்குமே தெரியும். ஓகே. டாட்டாவோட மேனுஃபேக்சரிங்கே ஹெவி பில்டு தான். ஸோ வந்து இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து இப்போ யாருன்னா பெரியவங்களை கூப்பிட்டு போயிட்டு இந்த டோரை பற்றின எதனா ஒரு கம்ப்ளைண்ட் எதனா சொல்லியிருக்காங்களா? டோர் கம்ப்ளைண்ட்டாக எதுவும் சொன்னதில்லை. அது கரெக்டாக இது கொஞ்சம் திறந்து விடு வந்து அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். பட் அது ஒரு ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ண பிகாஸ் அவங்களுக்கு வந்து உட்காந்து போகிற கம்ஃபர்டபிலிட்டி ஹட்ச்பேக்ஸை விட இல்லை செடான்ஸை விட இதில் ரொம்ப நல்லா இருக்குது கம்ஃபர்ட். ஏன்னா ஹட்ச்பேக்ஸோ செடானோ அந்த ஹைட்டு ஒரு ப்ராப்ளம் இருந்தால் கூட ஒரு வண்டி ரொம்ப ப்ராடாக இருக்கிறதுனால 3 பேர் போகிறதுனால தே கேன் ஃபீல் ஸோ ஈஸி. ஓகே. ஸோ இப்போ ஹைட்டு நீங்கள் சொன்னதால நான் அடுத்தது கேட்கணும்னு நினச்சி இதை போய் கேட்குறேன். ஸோ என்னென்னா இப்போ நீங்கள் எவ்வளோ ஹைட்டு இந்த காரில் வந்து இப்போ நீங்கள் உட்காரக்குள்ள ஒரு டிரைவர் சீட்டில் இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஸோ வந்து எனக்கு இவ்வளோ ஹைட் இருக்குது இப்போ. ஓகே. எனக்கு ஸோ உங்களுக்கு வந்து இந்த டிரைவிங்கில் உங்களுக்கு வந்து எதுனா வந்து உங்களுக்கு உங்கள் ஹைட் வச்சு சொல்லுங்கள். ஒரு 5'5" இருக்கவங்க, ஒரு 6 ஃபீட் இருக்கவங்களுக்கு இந்த கார் ஒரு டிரைவர் காராக அவங்க வாங்குறதுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவீங்களா? ஒரு 6 ஃபீட் இருக்காங்கன்னா அவங்க 6 ஃபீட்டுக்கு செட் ஆகும் ப்ரோ. 6 ஃபீட்டுக்கு கண்டிப்பாக செட் கண்டிப்பாக அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. 6 ஃபீட் வந்து உட்காரலாம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே இப்போ வந்து இவ்வளோ இருக்குது. ஸோ எனக்கு இது உட்கார்றதுல எனக்கு அந்த கம்ஃபர்ட்டும் இல்லை. ஆப்வியஸாக உங்களுக்கும் கிட்டத்தட்ட அவ்வளோதான் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இதுவாக இருக்கும். ஸோ இது வந்து பின்னாடி இப்போ ஹைட்டாக வீட்டில் பெரியவங்க வராங்கனாலும் எனக்கு தெரிஞ்சு பின்னாடியும் இது ஒரே இதாக தான் போகுது உங்களுக்கு. ஸோ ஓகே அதனால இது பின்னாடி எனக்கு தெரிஞ்சு இதில் பின்னாடி இன்னுமே ஸ்பேஸ் இருக்குது. பிகாஸ் அது வந்து பெண்ட் சாஞ்சி வரும்போது தே ஃபீல் மோர். ஸோ அதனால இன்னுமே அது கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த ஸோ டோர் மட்டும்தான் நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு அசிஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இன்கேஸ். இல்லை அதுவும் ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்லும். பிகாஸ் அது எனக்கு தெரிஞ்சு என் வீட்டில் இருக்க எல்டர்ஸ் வந்து இன்ஃபேக்ட் வேற ஒரு கார் நார்மல் ஷிஃப்ட்டில் போயிருந்தா கூட அவங்க வந்து டோர் ஓப்பன் பண்ணதான் சொல்லியிருக்காங்க. ஓகே, டோர் திறந்து விடு அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து யாரும் ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக பார்க்கல. பிகாஸ் அது காமனாக இருக்கிறதுனால சேஃப்டியாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. கரெக்ட். ஒரு ஹெவியான டோர் ஹெவினஸ் வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக ஒன்றும் அவங்களுக்கு ஏஜ் ஃபேக்டர். அவங்க ஏஜ்க்கு அது அவ்வளோ ஈஸியாக திறக்க முடியல. அண்ட் அது வந்து எந்த காரில் போனாலும் அது அவங்க ஏஜ்க்கு அது அப்படிதான்ற மாதிரி. பட் கமிங் டு டாடா இது இன்னுமே நல்ல ஹெவியாக நல்ல கம்பேரிட்டிவ்லி அது இன்னும் கொஞ்சம் மேபி இன்னும் கொஞ்சம் அவங்க ட்ரை பண்ணால் திறக்கலாம். பட் இதில் அந்த ஆப்ஷன் ட்ரை கூட பண்ண முடியாமல் இருக்கலாம் அவங்களால. இதில் மொத்தமாக நீங்கள் ஒரு பேக் கணக்கில் சொல்லுங்கள். இதில் வந்து எவ்வளோ வந்து பேக் வச்சுருக்கீங்க? ஒரு 5 பேக்ஸ் பின்னாடி மட்டும். ஓகே. ட்ரெஸ்ஸு மற்ற திங்ஸ் எல்லாமே 5 பேக் வரைக்கும் வச்சுருக்கேன். அதாவது இந்த ஒரு போத்தீஸ் பேக் மாதிரி நம்ம சொல்லணும்னா ட்ராவல் ஷாப்பிங் பேக், பெரிய ட்ராவல் ட்ராலி கூட வச்சுருக்கேன். ட்ராலியோட ஒரு 3 பேக்ஸு. ஓகே. ட்ராலியோட ஒரு 3-4 பேக் வச்சுருக்கேன். ஓகே. ஸோ இதில் வந்து இவங்க ஏதாவது லைட் எதனா கொடுத்துருக்காங்களா? ஒரே ஒரு லைட் இருக்குது ப்ரோ. ஒரு லைட் இருக்குது. ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பஞ்சர் ரிப்பேர் கிட். ஸோ ஸ்பேர் வீல் வந்து அதே வீல் சைஸுங்களா? அதே வீல் தான். R16 தான். 16 இன்ச் வீல் தான். ஆமாம் ப்ரோ. ஓகே. ஸோ இந்த வண்டி வந்து ஸ்டாக்ல வந்து உங்களுக்கு எல்லாமே இது ஸ்டீல் வீல்ஸ் தான், அலாய் கிடையாது. ஸ்டீல் தான். ஓகே. ஸோ இங்கே கூட அந்த இது ஒன்று கொடுத்துருக்காங்க, ஹோல்டர். கரெக்ட். இங்கேயும் பிடிக்கலாம், இங்கேயும் பிடிக்கலாம். பட் இதுவுமே நல்ல வெயிட், ஹெவி. ஒரு லேடிஸ் ஹேண்டில் பண்ண முடியாது. இல்லை எல்டர்ஸுமே முடியாது, ஹெவி. ஓகே. ஸோ இதில் வந்து நீங்கள் ஆப்ஷனலாக இந்த ரியர் கேமராலாம் இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. ஆமாம் ப்ரோ. ரியர் கேமரா சென்சார் அது இன்பில்ட் தான். பட் அதுதான் இப்போ ப்ராப்ளமாக இருக்குது. இந்த சென்சார் தான் அது. ஆமாம். இப்போ ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. நாளைக்கு கொண்டு போகிறேன் நான். ஓகே. ஸோ இந்த கலர்லேயே இது வந்து இப்போ நெக்ஸானுக்கே உரிய ஒரு இதுங்களா? இந்த மாதிரி டியூல் கலர்ஸ் வர்றதுன்றது கரெக்ட். எந்த கலராக இருந்தாலும் இந்த ஃபினிஷிங் பேக்கில் இருக்கும். டாப் எண்டில் மேபி ஃபேன்சி ஐட்டம்ஸ் மாறலாம். டிஃபாகர், ரியர் வைப்பர், இன்பில்ட் ரிவர்ஸ் கேமரா, ஃபினிஷிங் மேபி மெட்டீரியல் எனக்கு தெரியல. பட் இது காமன். இந்த டபுள் பேட்டர்ன் லைன் காமன். இது காமன். எந்த நெக்ஸான் எடுத்தாலுமே அது வந்து உங்களுக்கு கிரீன், ஃபாரஸ்ட் கிரீன், பிளாக், இது காமன், ரொம்ப காமன் இது. ஓகே. ஸோ அதில் இப்போ இந்த டியாகோலே ஒரு என்ஆர்ஜியோ அது ஒரு வெர்ஷன் ஒன்று இருக்குது. சரி, அது மாதிரி இதில் எதுவும் அந்த கேமஃப்ளாஜ் வெர்ஷன் மாதிரி எதுனா இருக்குங்களா? ஃபாரஸ்ட் கிரீன் இருக்குது. ஃபாரஸ்ட் கிரீன் இருக்குது. அண்ட் தென் ஒயிட் இருக்குது. ஓகே. ப்ளூ இருக்குது. ஓகே. ஐ திங்க் ஸோ பிளாக். இப்போ கம்ப்ளீட் பிளாக் பேர்ட் மாதிரி ஒரு மாடல். ஐ திங்க் பம்பிள் பீ மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் இருந்துட்டு இருந்தது.
ஆமா நான் அது 2020ல இருந்து அது வருதான்னு எனக்கு இங்க ஒரு லாக் ஒன்று வரும். தூக்குங்க. ஸோ ஹைட்ராலிக் கிடையாது இல்லையா? ஹைட்ராலிக் ஸ்டட்ஸ் வந்து கொடுக்கல. இல்லை ப்ரோ, மேனுவல் தான். ஓகே, எதில் வைக்கணும்? அப்படியே அந்த நாப் கீழே. இப்போ நம்ம ஓட்டிட்டு வந்ததில் இது வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்குன்னு. இல்லை, ஏசி ஆன் பண்ணுங்க. ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு கீழே வந்து இந்த உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் தெரியுது இல்லையா? ஆமாம் ஆமாம். ஸோ அந்த ஓப்பன் ஸ்பேஸுக்கு டாட்டாலேருந்து உங்களுக்கு எதனா கவர் மாதிரி பண்ணித்தரேன் அந்த மாதிரி எதனா ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா? இந்த மாதிரி அந்த மாதிரி எதுவும் வேற ஓப்பன் அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து எதுவுமே ஆப்ஷன் இல்லை. எங்களுக்கு எதுவும் உங்கள்கிட்ட கேட்கல? இல்லை ப்ரோ, கோட்டிங் அண்டர் பாடி கோட்டிங் மட்டும் பண்ணியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் சர்வீஸில். ஓகே. அதை தாண்டி இந்த ஓப்பனிங்க்கு எதுவும் அவங்க கேட்கல. ஓப்பனிங் நீங்கள் ஏதாவது டாடா நெக்ஸான் வச்சிருக்க யூசர்ஸோ அந்த கம்யூனிட்டியில் நீங்கள் யாருன்னா கேட்டிங்களா? அந்த மாதிரி அந்த ஓப்பனிங் வந்து எதுனா அவங்க ஒரு மெஷ் மாதிரி போட்டு ஏதாவது ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் ஏதாவது அக்சசரிஸ் இருக்கா அந்த மாதிரி எதுனா? இல்லை, நானும் கேட்டது கிடையாது அந்த மாதிரி. ஐ திங்க் இன்பில்ட்டே இப்படி தான் ஃபர்ஸ்ட் டேலேருந்தே நான் பார்த்தேன். ஓகே, இன்பில்ட்டே. ஓகே. ஸோ இது வந்து 1.2 லிட்டர் இல்லைங்களா? ஆமாம் ஆமாம், 1.2 லிட்டர். அது என்ன டெக்னாலஜி? இது ரெவட்ரான் டாடா மேட் இன்ஜின். டாடா மேட் இன்ஜின். ஸோ நான் டாட்டாவில் கேள்விப்பட்ட வரைக்கும் வினோத், இது ஆக்சுவலாக அந்த பஞ்ச் ஒரு காரை பற்றி என்கொயரி பண்ண போயிருந்தப்போ கம்ப்ளீட்டாக டாட்டாவில் ஆல்ட்ராஸில் எல்லாத்துலேயுமே டீசல் வேரியன்ட் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே. ஸோ டாட்டா ஹேரியரில் அதுக்கப்புறம் டாட்டா அந்த சஃபாரி இருக்கு இல்லைங்களா, அதில் தான் உங்களுக்கு டீசல் இன்ஜின்ஸ் வர மாதிரி சொன்னாங்க. ஸோ நெக்ஸானில் இப்போ BS6ல் டீசல் இன்ஜின்ஸ் இருக்கா? இல்லை, எனக்கு அவ்வளோ ஷூராக தெரியல. பட் டீசல் நான் வாங்கும் போது இட் வாஸ் அவைலபிள். நீங்கள் வாங்கும்போது நீங்கள் எப்போ புக் பண்ணீங்க காரு? 2021 செப்டம்பரில் புக் பண்ணி வெயிட் பீரியட் எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு? 90 டேஸ். பட் எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு 75-80 டேஸ்லேயே வந்துடுச்சு வண்டி. ஸோ அப்போ வந்து டீசல் மாடல் இருந்துச்சு. ஏன்னா நான் வாங்கும் போதே அவங்க கன்ஃபர்மேஷன் கேட்டாங்க, பெட்ரோல் ஆர் டீசல் இன்ஜின். ஓகே, அது BS6 BS6 வெர்ஷன் தான். ஓகே. ஸோ இது வந்து 1.2 லிட்டர் இன்ஜின் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆமாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஃபுல் லோடடாக ஃபேமிலியோட போக்குள்ள இந்த கார் வந்து ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு லேக் ஆன மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா இப்போ நம்ம சிங்கிள் பர்சனாக நீங்கள் ட்ரைவ் பண்ணக்குள்ள உங்களுக்கு அந்த லோடு தெரியாது. புரியுது. ஸோ பின்னாடி வந்து இது ஒரு 5 சீட்டர் காருன்றதால ஒரு அடல்ட்ஸ் 3 பேர் பின்னாடி உட்கார்ந்தோடனே ஸோ உங்களுக்கு வந்து அந்த இன்ஜினோட லோடு வந்து எதுனா டக்குன்னு நம்ம இப்போ ஒரு த்ராட்டில் ப்ரெஸ் பண்ணோன்றக்குள்ள உங்களுக்கு அந்த குயிக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் கொஞ்சம் லேக் இருக்க மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பாயிண்ட்டில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா இந்த காரில்? இல்லை, 5 மெம்பர்ஸ் வித் ஃபுல் லோடோடையே போயிருக்கோம். ஓகே. அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே கோ பேசஞ்சரும் சரி, ரியரில் இருக்கிறவங்களும் சரி, ஓகே, எதை எப்பயுமே ஃபீல் பண்ணது. பிகாஸ் வண்டி பாடியிலேருந்து இன்ஜினில் இருந்து எல்லாமே பவர்ஃபுல், டர்போ சார்ஜ். ஸோ அந்த மாதிரி லேக் ஃபீல் பண்ணது கிடையாது. 1.2 லிட்டர் இது வந்து டர்போ சார்ஜ்ன்றதால உங்களுக்கு அந்த லேக் எங்கேயுமே உங்களுக்கு கண்டிப்பாக டர்போ சார்ஜர். ஸோ ஃபுல் லோடோட போக்குள்ள கூட உங்களுக்கு அந்த லேக் வந்து உங்களுக்கு இருந்ததே கிடையாது. தெரியல வண்டியில். ஸோ இன்ஜின் பற்றி இப்போ டீட்டெயிலாக சொன்னீங்க, உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுல் லோடோட உங்களுக்கு இது டர்போ சார்ஜ் இன்ஜினால் உங்களுக்கு நீங்கள் பின்னாடி 3 அடல்ட்ஸும் இங்கே ஒரு கோ பேசஞ்சர் இருந்தாலுமே உங்களுக்கு லேக் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஹில் டிரைவிங் எதுனா எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? எங்கன்னா டூர் மாதிரி எங்கன்னா இது வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? இல்லை, ஹில் மாதிரி நான் போனதில்லை. என் வீடே டெய்லி அப்படி தான் இருக்கு. ஓகே. பெரிய ரேம்ப்பு, ஓகே, ஒரு 5.5 ஃபீட் ரேம்ப்பு. ஓகே. வண்டி இறக்கும் போதும் சரி, ஏற்றும் போதும் சரி, எந்த ஒரு ஜர்க் இருக்கலாம். எந்த ஒரு வண்டியுமே வந்து அந்த 5.5 ஃபீட் ரேம்பில், ஒரு 5 ஃபீட் ரேம்பில் கண்டிப்பாக ஜர்க் இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு அந்த ரேம்பில் i20 ட்ரை பண்ணியிருக்கோம், ஷிஃப்ட் ட்ரை பண்ணியிருக்கோம், டாடா இண்டிகா ட்ரை பண்ணியிருக்கோம். எதுவுமே ரேம்ப் ஏறல. ஓகே. ரேம்ப் ஏறலன்ற சென்ஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கியர் போட்டு அழுத்தினாலும் ஏறல வண்டி. அது ரிஸ்க் ப்ரோ. பிகாஸ் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு ஆக்சிலரேட் கொடுக்கறதுன்றது வந்து என் கசினோட ஃபோக்ஸ்வேகன் போலோ ட்ரை பண்ணியிருக்காரு அவர். ஆல்மோஸ்ட் 1 இன்ச்சில் போய் செவுத்துல முதல் ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா யாராக இருந்தாலுமே ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் வந்து டயர் கிரிப்னஸ் ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடில் பண்ணிடலாம். ரேம்பில் பாடி எங்கே தாண்டுது, எவ்வளோ வால்யூம் ஆஃப் பாடி வெளியே இருக்குது, எவ்வளோ வால்யூம் ஆஃப் பாடி ரேம்பை தாண்டி உள்ளே இருக்குன்னு நம்ம கால்குலேஷன் தெரியாமல் அந்த ஒரு குயிக்கான அந்த வீட்டு இடத்துல வந்து டக்குன்னு வண்டி ஒரு மேலே ஏறி போயிடுது அப்படின்னு சொல்லி ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது
எக்ஸ்பீரியன்ஸ்டு இல்லாமல் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ்டு இல்லாத பர்சன் அது ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். நெக்ஸான் ஸ்மூத்தாக ஏறுது இறங்குது. ஓகே, இப்போ நீங்கள் இறங்கக்குள்ளே பார்த்துருப்பீங்க, அப்படியே நைஸாக ஒரு பட்டர் மாதிரி நான் ஃபீல் பண்ணது, ஒரு பால் மாதிரி அப்படியே இறங்கிடும். இவ்வளோ பெரிய வண்டி எப்படி ஏற்றுறது இறங்குது நானும் ஃபீல் பண்ணேன். இது வரைக்கும் ஒரு 30-40 டைம்ஸ் இறக்கி ஏற்றிருக்கேன். ஓகே, ஸோ நான் எதுக்கு ஹில் டிரைவிங் கேட்டேன்னா, ஸோ நம்ம வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி புது கார் எடுத்துகிட்டு போகக்குள்ள வந்து நமக்கு அதில் ஒரு டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ ஹில் டிரைவிங் போகக்குள்ள நமக்கு வந்து இன்னுமே ஸோ வண்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றது. ஏன்னா நம்ம பிளைன் ரோட்டில் வந்து நம்ம என்ன தான் நம்ம வீட்டு ரேம்பாக இருந்தாலும் சரி, ஸோ ஒரு சப்வேல நீங்கள் இறங்கி ஏற்றக்குள்ளே ஒரு டிராஃபிக்கில் நீங்கள் ஹால்ட் ஆகி அப்படியே சப்வேல அப்படியே ஒரு ரேம்பில் அப்படியே நிற்கிறீங்கன்னாலும் அது ஒரு டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். பட் இருந்தாலுமே நம்ம ஹில்லில் ஒரு இடத்துல இப்போ ஒரு ஏற்காடோ ஊட்டியோ கொடைக்கானலோ அப்படின்னு போகக்குள்ள ஸோ வண்டியோட நான் சொல்ல வரது என்னன்னா பெர்ஃபார்மன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அங்கே இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், புது எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதனா ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ஹில் ஸ்டேஷன் இது வரைக்கும் வண்டி கொண்டு போகல? இல்லை சப்வேல பிரிட்ஜ் ஓவர் பிரிட்ஜில் ட்ரை பண்ணி, ஐ மீன் பம்பர் டு பம்பர் டிராஃபிக் இருக்கும்போது இன்ச் பை இன்ச்சாக மூவ் பண்ணியிருக்கேன். ஹில் நான் போனதில்லை. ஹில் இன்னும் வண்டி எடுத்துகிட்டு போனதில்லை. ஸோ லாங்குன்னு எங்கே எடுத்துகிட்டு போயிருக்கீங்க வண்டியை? ஒரு காஞ்சிபுரம் போய் அந்த மாதிரி. அதுவும் லாங் ட்ரைவ்னா சிட்டிக்குள்ளேயே ஒரு ஈசிஆர் சைட் சொல்லலாம். ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் 80 கிலோமீட்டர்ஸ் ஈசிஆர் தாண்டி இது வரைக்கும். இப்போ வண்டி லாங்னா ஒரு காஞ்சிபுரம் ஒரு NH45 நீங்கள் போயிருக்கிறது வந்து ஒரு இதில் தான் போயிருக்கீங்க. கரெக்ட். ஸோ வந்து அந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு மைலேஜ் எவ்வளோ கிடச்சிது? ஸோ ஏன்னா நம்ம ஹைவேல எடுத்துகிட்டு போகக்குள்ள தான் வண்டியோட மைலேஜே உங்களுக்கு நல்லா இன்னுமே ப்ரூவ் ஆகும் வண்டி வந்து. ஏன்னா நம்ம ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் அது டேங்க் ஃபுல் மெத்தட் செக் பண்ணிங்களா? இல்லை அது உங்களுக்கு ஒரு தோராயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வண்டி வந்து இப்போ எதர் நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலில் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்பிளே ஆகும் அது எவ்வளோ கிலோமீட்டர் தருது அப்படின்னு சொல்லிட்டு பர் லிட்டர் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் காஞ்சிபுரம் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க ஒரு லாங் டிரைவ். இது இப்போ 1000 கிலோமீட்டர் வண்டி ஓடினதால நான் கேட்குறேன், எவ்வளோ மைலேஜ் உங்களுக்கு வந்து? ஹைவேஸில் கண்டிப்பாக ஐ கேன் சே 15 to 16 மேக்ஸிமம். ஏசி வித்தவுட் ஏசி தான், பிகாஸ் அப்போ போனது எல்லாமே எல்டர்ஸ் தான். ஏசி சொன்ன மாதிரி ரொம்ப சில்னஸ் எஃபெக்டிவ். அது ஒரு 5 minutes 10 minutesலேயே ரொம்ப ஃப்ரீஸ் ஆகிடும். அது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏசி ஆஃப் பண்ணிட்டோம். வித்தவுட் ஏசி இட் ஷுட் பி 16+. 16 வரைக்கும்னா கூட 16.5 16.6. வித் ஏசி பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் மேபி 12 தான் ப்ரோ. பிகாஸ் அது என்னோட டிரைவிங் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆனால் மேபி இட் கேன் கிவ் மோர். பட் பம்பர் டு பம்பரில் ஒரு எஸ்யூவி எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ கஷ்டம் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து 12 கீழே போகிறது இல்லை. 12 கீழே போகிறது இல்லை. 12 நம்பர் வித் ஏசி. ஓகே. ஸோ கடைசியாக வந்து ஸோ இந்த காரில் உங்களுக்கு மெயினாக இப்போ வந்து சில பேர் இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில காரில் வந்து எனக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில எந்த கார் ஏறினாலுமே அதில் என்ன இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ வந்து இப்போ இருக்கிறதுலாம் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இப்போ இருக்க எல்லா கார்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து இந்த டிஸ்டன்ஸ் டு எம்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி எவ்வளோ ரேஞ்ச் போகும் இருக்க ஃபியூலுக்கு. ஓகே. ஸோ அடுத்து வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் லிட்டர் தருது. அதுக்கப்புறம் மல்டிபிள் ட்ரிப் மீட்டர்ஸ் கொடுப்பாங்க. கரெக்ட். இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து பெரும்பாலும் எனக்கு பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காரில் வந்து ஃபர்ஸ்ட் நான் சொல்கிற விஷயம்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு இந்த டாடா நெக்ஸானில் உங்களுக்கு இன்டீரியரில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்ச விஷயம் நீங்கள் சொல்லுவீங்க? எது ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு? அது வேணால் பர்சனல் சாய்ஸாக இருக்கலாம். இட் ஷுட் பி சன்ரூஃப் தான் ப்ரோ. ஓகே, சன்ரூஃப். ஏன்னா மேபி எனக்கு தெரிஞ்சு மேபி எல்லாருக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கலாம். ஓகே. சில பேருக்கு சில விஷயம் வித்தவுட் கேட்கணும். ஸோ இந்த மாதிரி கை இருந்ததுன்னா அந்த இடத்துல ஸ்டாப் ஆகிடுது, ஆட்டோ ரிட்டர்ன் ஆகிடும். சென்சார் கேட்குறீங்க? அது இருக்குது ப்ரோ. பிகாஸ் இப்போ நீங்கள் வந்து ஓப்பனில் இருந்தாலும் கூட மழை பெஞ்சா இட் வில் பி க்ளோசிங் ஆட்டோமேட்டிக்லி. ரெயின் சென்சிங். அண்ட் தென் நீங்கள் வண்டியை வந்து இக்னிஷன் ஆஃப் பண்ணிட்டீங்க இதை ஓப்பனில் விட்டு அப்படின்னா அதுவுமே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் வந்து இதான் பட்டனா? ஆமாம், லாங் ப்ரெஸ்ஸு. ஓகே. ஸோ நடுவில் இப்போ கை வச்சா அது வந்து நின்றும். இப்போ போயிடுச்சு. ஐ திங்க் ஸோ. அப்போ க்ளோஸ் மட்டும்தான் ஆட்டோ சென்சிங். இது வந்து ஒரு கிளாம் மாடல் மாதிரி. வண்டியில் ஏதாவது கொட்டிடுச்சு இல்லை வந்து ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கும், சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் அவுட்லெட் அது போகிறதுக்கு வென்டிலேஷன் டைப் கொஞ்சம் ஏர் இருக்கணும். இல்லை விண்டோ திறக்க வேண்டாம் எனக்கு, பட் கொஞ்சம் காற்று உள்ளே வரணும் இந்த ஸ்மெல் போகிறதுக்கு அப்படின்றதுக்காக தேர்ட் ஆப்ஷன்.
சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்குது. ஸோ சன்ரூஃப் எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்டீரியர் ஆப்ஷன். ஓகே. டாடா நெக்ஸான், அதாவது டாட்டால தான் வாங்கணும்னு நான் ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தேன். ஓகே. டாட்டா இல்லாமல் வேறு எந்த கார் போயிருந்தாலும் ஐ வுட் ஹவ் ஆப்டட் ஒன்லி ஃபார் த சன்ரூஃப் மாடல். ஓகே. ஸோ இன்னும் இப்போ வந்து இந்த காரில் இப்போ என்னோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த ஃப்ரண்ட் சீட்டு டிரைவர் சீட் அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ நான் வச்சுருக்கேன். ஓகே. எனக்கு வந்து இப்போ பின்னாடி சீட்டில் நான் உட்காந்ததில் எனக்கு கொஞ்சம் சஃபிஷியண்ட்டாக தான் இருக்குது ஸ்பேஸ். ஓகே. ஓகே. இன்னும் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க உட்காந்தா உங்கள்கிட்ட யாருன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி இது கொஞ்சம் இன்னும் டைட்டாக இருக்குது லெக் ரூம் ஸ்பேஸ் அப்படின்னு எதனா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு லெக் ரூம் பற்றி ஃபீட்பேக்கும் யாரும் சொன்னதில்லை. பட் 3 எல்டர்ஸும் ஐ மீன் ஃபேமிலியாக போகும்போது எல்லாருமே வந்து யார் உட்காந்துரும் மேபி 3 பேரும் ஃபேட்டாக இருக்கலாம், இல்லை 2 பேர் ஃபேட்டாக இருந்தால் ஒருத்தர் லீனாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக இருக்குது. அவங்க என்ன பாடி டைப்பாக இருந்தாலும் அவங்க சொல்கிற வேர்டு பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அப்படின்னா ஐ தாட் 3 பேர் ஃபேட்டாக இருக்கிறவங்க உட்காந்தா கூட தே கேன் ஆக்குபை த ஸ்பேஸ். இதில் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ உங்கள் ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டால் கூட இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ஆளுங்க போகக்குள்ள எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக. அந்த அளவுக்கு ஒரு ஃபேட்டான ஒரு கண்டிப்பாக. ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஃப்யூச்சரில் டிஃபர் ஆகலாம். பட் 3 பேர் ஐ திங்க் ஸோ ஃபேட்டாக ரொம்ப ஒரு ஹெவி பில்டாக இருந்தால் கூட தே ஃபீல் கம்ஃபர்டபுள். ஸோ இது எல்லா வண்டியிலுமே இருக்கு ப்ரோ. ஐ திங்க் ஸோ அது ஒரு சஸ்பென்ஷனுக்காக ஒரு டிரைவ் ட்ரெயின் போகுது. கண்டிப்பாக எல்லா வண்டியிலுமே வென்யூவில் பார்த்துருக்கேன், சோனட்டில் பார்த்துருக்கேன். சில பேர் வந்து தே கேன் ஃபீல் இட், காலை வந்து கொஞ்சம் அகலப்படுத்தி வைக்கலாம், இல்லை ஒரு காலை இதில் வச்சுட்டு கீழே வைப்பாங்க. மட்டும் கொஞ்சம் இது பண்ணிக்கிற மாதிரி. ஆனால் அது மோஸ்ட் காமன் 7 out of 10 வெஹிக்கிள்ஸில் இப்போ வருது. கண்டிப்பாக இருக்கும். சஸ்பென்ஷன் கிரிப்பா இல்லை இந்த ஹோல்டரோட சேர்ந்து தான் வருது, ஃபினிஷிங்கே இப்படி தான் வருது. பட் மிடில் உட்காந்தவங்க அதை பற்றி தள்ளி உட்காந்துக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஸ்பேஸ் இருக்கிறதுனால தே கேன் ஃபீல் சாஞ்சி உட்காரது. இப்போ நான் இப்படி உட்காந்துருக்கேன். இப்போ இதில் 2 பேராக போனால் கூட எனக்கு தெரிஞ்சு வந்து எனக்கு வந்து இவ்வளோ கம்ஃபர்ட் இருக்குது. கண்டிப்பாக. எனக்கு இப்போ நம்ம ஒரு 4 மெம்பர்ஸ் அந்த காரில் போகிறோம்னா கண்டிப்பாக அது எனக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியனாகவே நான் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் இருக்கும். சரி. டிரைவிங்கில் எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்களுமே 4 மெம்பர்ஸாக போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 5 போயிருக்கும். 5 போகுமே உங்களுக்கு இந்த கம்ஃபர்ட் குறையில. 5 வித் கிட்டும் போயிருக்கும். 5 வித் கிட் மடியில் உட்காந்துட்டாங்க கிட்டு. ஸோ இப்போ யாருமே அந்த டைம் தூங்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இல்லைன்னா கண்டிப்பாக தூக்கம் வராது. 3 பேருமே தூங்கிட்டாங்க ஆல்மோஸ்ட். அது ஏன்னா அது கம்மி டிஸ்டன்ஸ் தான், ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் 40 கிலோமீட்டர்ஸ் அப் அண்ட் டவுன் போயிருப்போம். டிராஃபிக், ஹெவி டிராஃபிக். ஸோ டயர்டாக எல்லாருக்கும் திரும்ப வரும்போது, ஒரு டெம்பிள் விசிட்காக போயிட்டு திரும்ப வரும்போது பயங்கர டயர்டு. 3 பேருமே தூங்கிட்டாங்க. ஸோ நான் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க தூங்கிருக்க மாட்டாங்க. ஸோ 3 எல்டர்ஸ் அண்ட் ஒரு கிட்டோடவே தூங்கிட்டாங்க. அவங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க பேக் சீட்டில். ஸோ இந்த காரில் டாப் அண்ட் மாடலில் உங்களுக்கு வந்து இந்த மிடில் இந்த ஏசி ப்ளோயர் மாதிரி ஏதாவது ரியர் ஏசி இருக்குது அவைலபிளாக. பட் இது ஒரு பாட்டில் ஹோல்டருக்கு கரெக்டாக இருக்குது. பிகாஸ் நீங்கள் வந்து நான் பார்த்த வரைக்குமே வந்து ஏசியில் ஃப்ரண்ட் ஏசியோட சில்னஸே 10 minutes ஓடினாலே எல்லோரும் நிறுத்துவாங்க. ஏன்னா இப்போ அதான் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபேன் ஸ்பீட் ஒன்லி அப்படி அடிக்குது ஃபேஸில். மேபி ஃபியூச்சரில் ஏசியோட கெப்பாசிட்டி குறைஞ்சாலும் இட் ஹாஸ் ஃபீச்சர்ஸ், ஐ மீன் ஆப்ஷன்ஸ் டு க்ளீன் அப் ஆர் ஏசி சில். நமக்கு தனியாக கண்டிப்பாக வென்டேசின்ற ரியர் ஏசின்றது எனக்கு தெரியல. பிகாஸ் இதுவே இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் போது பேக் எண்டில் நான் மெயினாக நெக்ஸான் எடுத்தது எஸ்யூவி போகணுன்ற ரீசனே எல்டர்ஸ்க்காக தான். ஸோ நான் சொன்ன அந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் கூட இட் வாஸ் வித்தவுட் ஏசி தான். பிகாஸ் 10 minutes ஓடனே நிறுத்துன்னு சொல்லிட்டாங்க. அண்ட் வி ஓப்பன் த விண்டோஸ்.